வணக்கம்மா. காரைக்குடி பாட்டி சமையல். என்ன காய்ச்சல் இருமலுக்கு கஷாயம் பார்க்க போகிறோம்மா. இதை குடித்தா எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமா. கொரோனா டயத்தில் காய்ச்சல் வந்துச்சுன்னா இந்த கஷாயத்தை வச்சு குடிக்கலாமா. வெத்தலை 2, துளசி, ஓமவல்லி, சுக்கு, சித்திரத்தை, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு கஷாயம் வைக்கணும். சீரகத்தையும் மிளகையும் பாத்திரத்தில் போட்டு வறுத்துக்கிறணும். நல்லா வறுத்துக்கிறணும். கருக நல்லா வறுத்துக்கிறணும். வறுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறணும். சித்திரத்தையை போட்டுக்கிறணும். சுக்கையும் போட்டுக்கிறணும். துளசியும் போட்டுக்கிறணும். ஓமவல்லி இலையும் கிள்ளி போட்டுக்கிறணும். வெத்தலையை கிள்ளி போட்டுக்கிறணும். இப்போ இதை இடித்து அதில் போட்டுக்கிறணும். ரொம்ப நைஸாக இடிக்காமல் 1-2 இடித்து போட்டுக்கலாம். இதையும் இதில் கொட்டிக்கிடலாம். நல்லா கொதிக்கணும். கஷாயம் நல்லா வற்றணும். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது 1.5 டம்ளராக தண்ணி வற்றணும். நல்லா கொதிச்சு வத்திருச்சு தண்ணி கஷாயம். இப்போ வடிகட்டிக்கிடலாம். கஷாயம் ரெடி ஆச்சுமா. காய்ச்சல், இருமல், சளி இதுக்கெல்லாம் நல்லதுமா. குழந்தைகளுக்கு இதனால் 1 ஸ்பூன் கொடுக்கணும். தேனை விட்டு கொடுக்கணுமா. பெரியவங்களுக்கு இதனால் 1/2 டம்ளர் குடிக்கலாமா. நன்றிம்மா.